ஹரே கிருஷ்ணா. இந்த 18 நாட்கள் பகவத்கீதை செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு ஓரியன்டேஷன் டே. இந்த ஓரியன்டேஷன் டேல என்னென்னலாம் பார்க்க போறோம்? பகவத்கீதை அப்படிங்கிறது ஒரு பெரிய சாகரம். அந்த 18 நாள்ல நம்ம டீப்பா படிக்க முடியாது. இட் இஸ் அன் ஓவர்வியூ. ஸோ நம்மளுடைய அந்த ஒரு இதை தூண்டுவதற்காக பகவத்கீதைனா என்ன, பகவான் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளை இது 18 நாட்கள்ல நம்மளால முடிஞ்ச அளவு ஏதோ ஒரு அவுட்லைன் மட்டும் பார்க்க போறோம். இது 18 நாட்கள்ல நம்மளுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுகிற ஒரு முயற்சியாக இருக்க போகிறது. இந்த வாய்ப்பை நல்கிய மேங்களூர் ISKCON அவர்களுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். ஸோ இந்த ஓரியன்டேஷன் டேல நம்ம என்ன பார்க்க போறோம்னு இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் கிளாஸ. அதுக்கு முன்னாடி பிரேயர் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. ஸோ கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த ஓரியன்டேஷன் டேக்கு போகலாம். பிரபு இன்னைக்கு இந்த ஓரியன்டேஷன்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறது ஒரு 12 ஸ்டெப்ஸா கொடுத்துருக்காங்க. இன்ட்ரடக்ஷன் ஆஃப் த கோர்ஸ். இந்த கோர்ஸ்னா என்ன இப்ப பார்த்தோம். அது ஒரு 18 டேஸ். 18 டேஸ்ல பகவத்கீதை படிக்க முடியாது. இட் இஸ் அன் ஓவர்வியூ. நம்முடைய அந்த ஆர்வத்தை தூண்டுவதற்கான ஒரு பயிற்சியாக இது இருக்க போகிறது. டெக்ஸ்ட் புக் ஃபார் த கோர்ஸ் ஃபார் சீரியஸ் ஸ்டடி. ஸோ இதுக்கு புக்ஸ் எல்லாம் வேணுமா, புக்ஸ் இல்லாம நாங்க படிக்க முடியாதா அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாம் வரும். புக்ஸ் நீங்க வாங்கிக்கலாம், இல்ல வாங்க முடியாது அப்படின்னா உங்களுக்கு நம்மளுக்கு இது இருக்கு. நீங்க இங்கிலீஷ்ல இருக்கும், நீங்க அதுல போய் படிச்சுக்கலாம். நம்ம வேதா பேஸ் இருக்கு, அதுல நீங்க படிச்சுக்கலாம். வாட்ஸ்அப் கோட் ஆஃப் கண்டக்ட். நம்ம எப்படி நீங்க எல்லாருமே ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல தான் இருக்கிறீங்க. ஸோ அந்த குரூப்பின் மூலமாக நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாம். உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் நீங்க கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. இன்ட்ரடக்ஷன் டு டீச்சர்ஸ் அண்ட் அட்மின்ஸ். நான் சுகன்யா. நான் இந்த ISKCONல நான் 19th பேட்ச்ல இருந்து நான் கிளாஸ் எடுக்கிறேன். நான் 14th பேட்ச் ஸ்டூடெண்டா நான் இருந்திருக்கிறேன். இன்னும் நான் படிச்சுட்டே தான் இருக்கிறேன். லெவல் 4 லெவல் 3 இந்த கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் நம்மளுடைய அட்மின் திரு பாலாஜி பிரபு அவர்கள் ரொம்ப சின்ன வயசு அவங்களுக்கு. அவர் இப்பவே நல்ல பக்தியில வந்திருக்கிறாரு. ஸோ அவரை நான் ரொம்ப பாராட்டுறேன். இந்த வயசுல யங்ஸ்டர்ஸ் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவருடைய வளர்ப்பு நல்லபடியாக இருக்கிறதுனாலே அவர் இந்த சின்ன வயசா இருந்தா கூட பக்தியில ஈடுபட்டு இருக்கிறார்.
இப்போ வந்து ஒரு சர்வீஸா இதை வந்து அட்மினா இருந்து இதை பண்ணிட்டு இருக்கிறார். தேங்க்யூ பாலாஜி பிரபு. அடுத்தது வந்து டெஸ்டிமோனி. ஹரே கிருஷ்ணா பிரபு. டெஸ்டிமோனி ஃப்ரம் ப்ரீவியஸ் ஸ்டூடெண்ட்ஸ். இதை பத்தி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஜூம் கிளாஸ் டெக்கோரம். இப்போ வந்து நம்ம ஜூம்ல தான் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் ஆன்சர்ஸ் ஃபார் குவரிஸ், உங்களுடைய கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து எப்படி கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும் இதுல சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஸ்பாம் வார்னிங் அப்படின்னா நம்ம வந்து கோயிலுக்காக வந்து நம்ம டொனேட் பண்றோம். ஆனா சில பேர் வந்து அதை வந்து தவறாக யூஸ் பண்ணிட்டு அவங்க வந்து சில சமயங்கள்ல வேறு விதமாக போய் விடுகிறது. அதனால நம்ம வந்து டொனேட் பண்றது நம்ம கோயிலுக்கே போய் சேரணும். நீங்க வந்து அந்த ஸ்பாம் வார்னிங் எல்லாம் வந்து எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் டூர் ஆஃப் த வெப்சைட், நம்மளுக்குன்னே ஒரு வெப்சைட் இருக்கிறது, நம்மளுக்கு யூடியூப் சேனல் இருக்கிறது, ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. இதுல எல்லாத்துலயுமே நீங்க போய் நம்மளுடைய கோயில்ல நடக்கிற எல்லா டெம்பிள் நடக்கிற காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்னென்ன பூஜைகள் நடக்கிறதோ, என்னென்ன லெக்சர்ஸ் இருக்கு நடக்கிறது எல்லாமே நீங்க வந்து ஆன்லைன்லயே நம்ம வந்து ஃப்ரீயா பார்க்கலாம், அட்டன் பண்ணலாம். எல்லா வசதிகளும் இங்கே செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி நீங்க ரெஜிஸ்டர் பண்றது அப்படிங்கிறது இது எல்லாமே வந்து இதுல வந்து நம்ம பார்க்க போறோம். நீங்க வந்து இந்த ஒரு சாப்டர் முடிஞ்சோடனையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸஸ் கொடுப்பாங்க. நீங்க அந்த குவிஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. நம்ம எந்த அளவுக்கு, அது வந்து ஒரு பரீட்சை கிடையாது, நம்ம எந்த அளவுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கறது வந்து நம்மளுக்கே ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம வந்து அட்டென்ட் பண்ணும்போது சின்ன குழந்தைங்க மாதிரி நான் 10க்கு 10 வாங்கிட்டேன், 10க்கு 8 வாங்கிட்டேன் அப்படின்னு நான் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறேன். நான் அந்த மாதிரிதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க அந்த குவிஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. நீங்க அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு இந்த குவிஸஸ் நீங்க அட்டென்ட் பண்ணி கண்டிப்பா பண்ணணும். அப்புறம் சங்கல்பம். சங்கல்பம் எல்லா கோயில்ல எல்லாம் நம்ம சங்கல்பம் பண்றோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் இங்கேயும் சங்கல்பம் எடுத்துக்க போறோம். அப்புறம் உங்களுக்கு என்ன வந்து குவரிஸ் இருக்குது காமனா அப்படிங்கிறதும் நம்ம அதை எப்படி அப்படிங்கறதும் நம்ம பார்க்க போறோம். பிரபு நெக்ஸ்ட். இவர் யாருன்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் தான் வந்து இஸ்கான ஆரம்பிச்ச ஃபவுண்டர் ஆச்சாரியா. சோ நம்ம இங்க பேச போகிற விஷயங்கள் எல்லாருமே பேஸ்ட் ஆன் டீச்சிங்ஸ் ஆஃப் ஸ்ரீல பிரபுபாதா. இவருடைய டீச்சிங்ஸை பேஸ் பண்ணி தான் நம்ம பேசுற எல்லா விஷயங்களுமே வந்து இருக்க போகிறது. ஃபர்ஸ்ட் இந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆச்சாரியர் யார் அப்படிங்கறது எல்லாம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் நாளைக்கு வந்து கிளாஸ்க்குள்ள நம்ம போகிறோம். அதுக்கு முன்னாடி இவரை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். ஸோ எந்த ஒரு எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாத யாத்திரையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, ஒரு முதல் எடுத்து வைப்பதே தான் ஆரம்பிக்கிறது. சோ நம்மளும் இந்த ஆன்மீக பாதையிலே வந்திருக்கிறோம். சோ இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சு உள்ள வந்திருக்கிறோம். சோ இப்போ வந்து ஸ்ரீல பிரபுபாதாவை பத்தி நம்ம சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ இதுக்கு வந்து பகவானுடைய காரணமற்ற கருணையே இதுவா இருக்குது. காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் யார் அப்படின்னு பார்த்தா பகவான் கிருஷ்ணர் தான். சோ அவருக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். கிருஷ்ணா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லோரையுமே கவரக்கூடியவர். சோ அவர் வந்து எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணி வைக்கக்கூடிய அந்த இது வந்து அவருக்கு ஆற்றல் வந்து இருக்கிறது. நம்ம எந்த சின்ன குழந்தை கிருஷ்ணரை பார்த்தா நம்ம தூக்கி கொஞ்சணும் அப்படின்னு ஆசைப்படுவோம் இல்லைங்களா. சோ அந்த மாதிரிதான் எப்பவுமே வந்து அவர் இளம் பெண்களின் மனதை கூட ரொம்ப நல்லா கவரக்கூடியவர். சோ நம்ம வயசானவங்க, யசோதா அம்மா அந்த மாதிரி வயசுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவர் வந்து அட்ராக்ட் பண்ணி ஒரு காந்தத்தை போல அவர் வந்து கவரக்கூடியவர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பிரபு நெக்ஸ்ட் பேஜ். இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஸ்ரீல பிரபுபாதா பேரெல்லாம் இருக்குது, டிவோட்டிஸ் எல்லாம் இருக்காங்க. இது எங்க நடந்தது, எப்போ நடந்தது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். இது ஸ்ரீல பிரபுபாதா 1966 ஜூலை மாசத்துல வந்து இஸ்கான் அப்படிங்கிற ஒரு கிருஷ்ண பக்தி இயக்கத்திற்கு அவர் வந்து ஒரு விதையை வந்து போட்டார்.
ஸோ அது வந்து நியூயார்க்ல வந்து ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணி ஆரம்பிச்சார். ஏன் அந்த வந்து நியூயார்க்ல போய் ஆரம்பிக்கணும்? நம்ம கிருஷ்ணர் வந்து நமக்கு சொந்தமாச்சே, நம்ம ஏன் இந்தியால ஆரம்பிக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் ஆரம்பிச்சு பக்திய பரப்பும் போது இந்தியால அதுக்கு வந்து வரவேற்பே இல்லை, சப்போர்ட்டே இல்லை. அதனாலதான் அவருடைய குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் என்ன பண்ணினாரு, பிரபுபாதாவை கூப்பிட்டு, நீ பிரபுபாதா வந்து ஆங்கில புலமை வாய்ந்தவர், அதனால என்ன பண்ணிட்டாரு, நீ பக்தியை வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல போய் ஃபர்ஸ்ட் பரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால அவர் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு போய் கிருஷ்ண பக்தியை வந்து பரப்புவதற்காக சென்றார். அப்பதான் வந்து இந்த மாதிரி வந்து சான் பிரான்சிஸ்கோல ஒரு ரத யாத்திரை வந்து நடத்தப்பட்டது. அந்த ரத யாத்திரையின் போது எடுக்கப்பட்ட பிக்சர் தான் இது. எவ்வளவு சந்தோஷமா அந்த டிவோட்டிஸ் கூட பிரபுபாதா வந்து அந்த ரத யாத்திரையை நடத்தி மகிழ்கிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த பிக்சர்ல இருந்து நம்ம பார்க்கிறோம். பிரபு நெக்ஸ்ட். இப்போ இங்க நம்ம பார்க்கிற இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் இருக்கு பாத்தீங்களா, இந்த பிக்சர்ல இதுவும் சில பிரபுபாதா தான். சின்ன வயசுல என்ன பண்றார் அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஆச்சாரமான ஒரு வைணவ குடும்பத்திலே பிறந்தவர் ஸ்ரீல பிரபுபாதா. சோ பக்தி அப்படிங்கிறது அந்த சின்ன வயசுலேயே வந்து அவருக்கு ஊட்டப்பட்டது. சோ என்ன பண்ணினார், நம்மளுக்கு தெரியும் பூரி ஜெகநாதர் ரத யாத்திரை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், பார்த்தும் இருக்கிறோம் இல்லைங்களா. இந்த கோவிட் டைம்ல கூட 2 வருஷமா நம்ம வந்து இங்க டிவில நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. 3 ரதங்கள், பலதேவருக்கு, கிருஷ்ணருக்கு, சுபத்ரா மாய்க்கு 3 தேர்கள் அந்த ஜனவல்லத்திலே வந்து அசைந்து அசைந்து ஆடி வருவதை பார்த்திருக்கிறோம். சோ இவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த குழந்தைகள் எல்லாமே சேர்ந்து பிரபுபாதா அவங்க அப்பா கிட்ட போய் கேட்கிறாரு, நான் ரத யாத்திரையை நடத்தணும், அதுக்கு எனக்கு ஒரு ரதம் வேண்டும், ராதாகிருஷ்ணருடைய விக்கிரகங்கள் எல்லாம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. சோ அவங்க அப்பாவும் சின்ன குழந்தை, சின்ன பையன் ஏதோ விளையாட்டுக்கு கேட்கறான் அப்படின்னு எல்லாம் நினைச்சுக்காம அவரும் என்ன பண்றாரு, ஒரு ரதம் செஞ்சு கொடுக்கிறாரு, சின்ன சின்ன விக்கிரகங்கள் வந்து செய்து கொடுக்கிறார். உடனே இவர் என்ன பண்ணார், அந்த விக்கிரகங்களுக்கும் அந்த ரதத்திற்கும் நல்ல வர்ணங்கள் பூசி அழகுபடுத்தி பக்கத்து வீட்டுல இருக்கிற சிறுவர்கள் தன்னுடைய நண்பர்களை எல்லாம் அழைத்து கொண்டு வந்து ரத யாத்திரையை வந்து நடத்தி மகிழ்கிறார். அதுக்கு அவங்க அம்மாவும் குழந்தைங்கள்லாம் சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லி ஸ்வீட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எல்லா ரத யாத்திரை நடத்தி மகிழ்ந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அவங்க ஆடி பாடி மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள். அந்த பிக்சர் தான் ஃபர்ஸ்ட் பிக்சர். இப்போ செகண்ட் பிக்சர்ல நம்ம பாக்குறது வந்து அவருடைய நம்ம ஸ்ரீல பிரபுபாதருடைய குருவாகிய பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். சோ இவரை வந்து எப்ப வந்து மீட் பண்ணினார், எத்தனை தடவை எல்லாம் மீட் பண்ணிருப்பாருன்னா நிறைய டைம் எல்லாம் மீட் பண்ணல தன்னுடைய குருவை. மோர் தென் 2 times 3 times தான் மீட் பண்ணிருப்பார். எப்போ அப்படின்னு பார்த்தா 1922 இவரை வந்து மீட் பண்றார். மீட் பண்ணி அவர் என்னென்னலாம் சொல்றாரோ அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறார். சோ அடுத்த ஒரு 10 வருஷத்துல 1933 வந்து அவர் வந்து தீட்சை பெற்றுக் கொள்கிறார், இனிஷியேஷன். சோ இந்த குருவிடமிருந்து தன்னுடைய குருவிடமிருந்து தீட்சை பெற்றுக் கொள்கிறார். சோ அப்போ அவர் கல்யாணமே கல்யாணம் பண்ணிக்கிட்டார், திருமண வாழ்விலே இருந்தார். திருமண வாழ்விலே இருந்தாலும் கூட கிருஷ்ண பக்தியை பரப்புவதில் வந்து அவர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருந்தார். அந்த மாதிரி அவர் வந்து ஒரு கிருஷ்ண பக்தராக, ஒரு நல்ல ஒரு குருவின் சீடராக அவர் வந்து பரிமளித்து கொண்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது 1959 அவர் சந்நியாசம் வாங்கி கொண்டார். சந்நியாசம் வாங்கிட்டு அவர் எங்க வீட்டுல இருக்க முடியாது, சந்நியாசம் வாங்கிட்டு அப்புறம் என்ன பண்ணினார் அப்படின்னா, ராதா தாமோதர் கோவில் அது எங்க இருக்கு, பிருந்தாவனத்துல இருக்குது, அங்க ஷிஃப்ட் பண்ணி போயிட்டார். அங்க ஷிஃப்ட் பண்ணி போய் தன்னுடைய பக்தி காரியங்களை எல்லாம் வந்து அவர் வந்து செய்து கொண்டே இருந்தார். சோ அவருடைய குரு அவருக்கு இட்ட கட்டளை என்ன அப்படின்னு பார்த்தா 2 கட்டளைகள். வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல போய் கிருஷ்ண பக்தியை பரப்ப வேண்டும்,
அப்புறம் வந்து நம்மளுடைய வேத இலக்கியங்கள் எல்லாமே சமஸ்கிருதத்துல இருக்கு. வெஸ்டர்ன் கண்ட்ரில இருக்கிறவங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியாது, அதனால எல்லாத்துலயுமே வந்து ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்க வேண்டும் அப்படின்னு கட்டளையிட்டு இருந்தார் குரு. சோ அவரே உட்கார்ந்து பிரபுபாதர் வந்து ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் தூங்குவார். மீதி டைம் எல்லாமே அவர் வந்து உட்கார்ந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவார், திருத்துவார், அந்த மாதிரி ப்ரூஃப் ரீட் பண்ணுவார், அப்புறம் வந்து பிரிண்ட்டுக்கு கொடுப்பார், அப்புறமா பப்ளிஷ் பண்ணணும். இது எல்லா வேலைகளையுமே வந்து அவர் ஒருவரே உட்கார்ந்து அந்த பிருந்தாவனத்திலே இருக்கிற ராதா தாமோதர் டெம்பிள்ல உட்கார்ந்து இந்த வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருப்பார். அப்புறம் செஞ்சு முடிச்சு பப்ளிக் புக்கு வந்துருச்சு இல்லைங்களா, அந்த புக்கை வந்து கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்காக அந்த வேலைகளுக்காக அவர் பிருந்தாவனத்திலே இருந்து டெல்லிக்கு நடந்தே போவார். அந்த மாதிரி நடந்து போகும்போது அவருக்கு ஒரு தடவை ஹீட் ஸ்ட்ரோக் கூட வந்திருக்கு. ஆனா அவர் அதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை. நம்ம ஒரு சின்ன ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு நடந்துருச்சுனாவே நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ என்னால முடியாது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்துப்போம். ஆனா அவர் வந்து அதை பொருட்படுத்தவே இல்லை. அவர் நிறைய டைம் சொல்லுவார், இந்த எக்ஸ்டர்னலா நம்மளுக்கு இந்த பாடியில நடக்கிறதுக்குலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவார். அதை அவர் செய்தும் காட்டினார். சோ அந்த மாதிரி அவரே போய் புக்கை வந்து பப்ளிஷ் பண்றது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தார். சோ அது மட்டும் கிடையாது, உலக தலைவர்கள் நிறைய பேர்த்த போய் சந்திச்சு அவர் வந்து கிருஷ்ண பக்தியை பற்றி அவர் வந்து எல்லா தலைவர்களிடமும் பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்றார், கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது ஒரு இனத்தவருக்கோ ஒரு நாட்டுக்கோ மட்டும் சொந்தம் கிடையாது, இது உலக மக்கள் அனைவருக்குமே உரிய மிகப்பெரிய சொத்து. இது எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்னு அவர் வந்து விரும்பினார். பிரபு ஏதோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது பிரபு. டிவோட்டீஸ் நீங்க உங்களுடைய டிவைஸை மியூட்ல வச்சுக்கோங்க ப்ளீஸ், ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. தேங்க்யூ. சோ ஒரு குறிப்பிட்ட மதத்தவருக்கோ ஒரு குறிப்பிட்ட இனத்தவருக்கோ ஒரு குறிப்பிட்ட நாட்டவருக்கோ இது சொந்தம் கிடையாது. கிருஷ்ண பக்திங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது அப்படிங்கிறது வந்து ஸ்ரீல பிரபுபாதர் சொன்னார். எப்படி எல்லாம் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு போய் பரப்பினார் அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க போறோம். அடுத்த பிக்சர் போங்க. தேங்க்யூ. இப்போ நம்ம இங்க ஒரு பிக்சர் நம்ம பாக்குறோம், ஒரு கப்பல். இதனுடைய பேர் வந்து ஜலதூதா அப்படிங்கிறது. ஜலதூதா கப்பல்ல தான் வந்து அவர் வந்து அமெரிக்க பயணத்தை மேற்கொண்டார். இது வந்து ஒரு சரக்கு கப்பல். இந்த சரக்கு கப்பல்ல யாராவது டிராவல் பண்ண முடியுமா? ரொம்ப கஷ்டம். சரக்கு கப்பல்ல வந்து சரக்கு தான் ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போய் இறக்குவாங்க, ஏற்றி கொண்டு வருவாங்க. ஆனா ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கிட்ட பைசா கிடையாது அமெரிக்கா போற அளவுக்கு. சோ அவர் என்ன பண்ணினார், அவர்கிட்ட 40 ரூபாய் தான் இருந்துச்சு. சோ அந்த 40 ரூபாவை வச்சுக்கிட்டு, அப்ப அவருக்கு வயசு 70. அந்த 70 வயசுல நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், ரிட்டையர்மெண்ட் வாங்கிடுவோம். சோ பொறுப்புகளிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வோம். அப்புறம் நம்மளுக்கு நிறைய வந்து உடம்புல நிறைய பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடும். ஸோ நம்ம வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம், அவ்வளோ இதுவா இருக்க மாட்டோம் இல்லைங்களா. ஆனா அந்த 70வது வயதிலே வெறும் ஒரு 40 ரூபாய கையில வச்சுக்கிட்டு இந்த ஜலதூதா கப்பலிலே அமெரிக்காவிற்கு பயணம் செய்தார். எப்படி பயணம் செய்தார்னா, இந்த கப்பலுடைய ஓனர் யாரு அப்படின்னா சுமதி மொரார்ஜி அப்படிங்கிறவர். அவங்க கிட்ட போய் பர்மிஷன் கேட்கிறார், இந்த மாதிரி நான் போகணும்ட்டு. நீங்க எப்படி இதுல போக முடியும், ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா வந்து என்ன கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் பொறுத்துக்கிறேன், என்னை கொண்டு போய் அங்க விட்டுடுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி பர்மிஷன் வாங்கி அந்த கப்பல்ல பயணிக்கிறார். அந்த கப்பலிலே பயணம் செய்யும் போது அவருக்கு 2 முறை ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. அப்பவும் அவர் வந்து தளரவே இல்லை, அதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. சோ அவர் போய் அங்க போய் சேர்ந்தாச்சு. சேர்ந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தா, நியூயார்க்ல பப்ளிக் டாம்பின்சன் ஸ்கொயர் பார்க் அப்படின்னு ஒரு இடத்துல, இங்க பாருங்க, இங்க உட்கார்ந்துருக்கிறார் பாருங்க, அவருடைய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், கர்த்தால், இந்த மேளம், இதை எல்லாத்தையும் கொண்டு போய் உட்கார்ந்துப்பார். ஒரு 2 மணில போய் உட்கார்ந்து 2 மணிக்கு போய் உட்கார்ந்துப்பார். 2 மணில இருந்து ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை வந்து ராகமா வந்து இசைப்பார்.
ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற இந்த மகா மந்திரத்தை, இந்த புனித மந்திரத்தை அவருடைய அந்த குரலிலே, காந்த குரலிலே வந்து அவர் வந்து நல்லா பாடுவார். இப்படி பாடும்போது அங்கிருக்கிற அந்த பூங்காவிற்கு வருகின்றவர்கள் எல்லாருமே, சின்னவங்க, இந்த இளைஞர்கள், யுவதிகள் எல்லாருமே அவரை வந்து சுற்றி நின்று பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து அவங்களை வந்து அட்ராக்ட் பண்ணுச்சு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்ச நாள்ல அவங்களும் வந்து பாட ஆரம்பிச்சாங்க. அவங்கள பிரபுபாதரை சுத்தி நின்று டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க, நடனம் ஆட ஆரம்பிச்சாங்க. சோ இதுதான் இஸ்கான் ஆரம்பிப்பதற்கான முதல் விதை அங்கே போடப்பட்டது. சோ இப்படித்தான் வந்து பிரபுபாதர் வந்து மேலை நாடுகளிலே கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். அப்புறம் இங்கே நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, நிறைய உலக தலைவர்களை எல்லாம் பார்த்தார், அவர்களுடைய பேசினார், அவங்களுக்கு வந்து கிருஷ்ண பக்தியை பற்றி எடுத்துரைத்தார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. அவர் 70க்கும் மேற்பட்ட நம்மளுடைய வேத இலக்கியங்கள் எல்லாமே சமஸ்கிருதத்துல இருந்தது. அதை எல்லாமே வந்து மொழிபெயர்த்தார், ஆங்கிலத்திலே வந்து மொழிபெயர்த்தார். அப்பதான் அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு போய் ரீச் ஆகும் இல்லைங்களா. அதனால அவர் வந்து எல்லா 70க்கும் மேற்பட்ட, இன்னைக்கு நம்ம ஈஸியா படிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அவர் தான் காரணம், ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார். அப்புறம் இன்னொன்னு, நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு எல்லாம் பேப்பர் படிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். மார்னிங் வந்து அந்த பேப்பரை பார்த்தாதான் நிறைய பேத்துக்கு வந்து அந்த நாளே விடிஞ்ச மாதிரி இருக்கும், நியூஸ் பேப்பர் இல்லைங்களா. ஸோ அது அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பிரபுபாதர் வந்து ஒரு மேகசின் வந்து, ஒரு பத்திரிகை வந்து ஆரம்பித்தார். பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிறது தான் வந்து அதனுடைய பெயர். ஸோ அதுல வந்து கிருஷ்ணரை பற்றியும் பக்தியை பற்றியும் வந்து விஷயங்கள் வந்து நிறைய வந்து அவரு சொன்னார் அந்த இதுல வந்து. அடுத்த பிக்சர் பிரபு. அடுத்தது இவங்க யாரு அப்படின்னா, மேங்களூர் இஸ்கான்ல நம்மளுடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் டேட்டிஸ் தான் நம்ம இப்ப பாக்குறோம். இவங்களுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை செலுத்தி விடலாம். சோ ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பிரபு நெக்ஸ்ட். இங்க நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இஸ்கான் கோயில்கள் வந்து மேலை நாடுகள்ல வந்து ரொம்ப பெரிய அளவிலே கட்டப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த கோயில் பாருங்க, தங்கத்தாலேயே கட்டப்பட்டிருக்கிறது. சோ நம்ம எங்க போனாலுமே இஸ்கான் கோயில்கள் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ எங்க போனாலும் நம்ம வந்து இஸ்கான் கோயிலுக்கு நம்ம விசிட் பண்ணலாம். இது எங்க இருக்குன்னு கொஞ்சம் காமிக்க பிறகு இந்த ஸ்கிரீன் மறைக்குது. USA விர்ஜீனியால இருக்கிறது பிரபுபாதருடைய பேலஸ் ஆஃப் கோல்டு அப்படின்னு இதுக்கு பேரு. பிரபுபாதனுடைய மாளிகை, தங்கத்தினாலான மாளிகை. அடுத்தது பிரபு. இது பக்தி வேதாந்த, இது வந்து யூகேல இருக்கிற டெம்பிள் இது. அடுத்தது பிரபு. இங்க யுக்ரைன் ஃபெஸ்டிவல்ஸ் எப்படி நடந்திருக்கு பாருங்க. ஆனா இப்ப உக்ரைனுடைய நிலைமையை வந்து நமக்கு கண்ணில் வந்து நீரை வரவழைக்கிறது இல்லைங்களா. நம்ம அவங்க எல்லாத்துக்காகவும் ஒரு தடவை நம்ம மகா மந்திரத்தை வந்து மனசார வந்து பிரேயர் பண்ணலாம். டிவோட்டிஸ் நீங்க ஒரு தடவை அவங்களுக்காக பிரேயர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அங்க வந்து நிலைமை சரியாகணும், அந்த மக்கள் எல்லாம் அமைதியா இருக்கணும், மறுபடியும் இதே மாதிரி பக்தி செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். அடுத்த பிக்சர் பிரபு. இது வந்து டர்பன்ல சவுத் ஆப்பிரிக்கால இருக்கிற டேட்டிஸ். எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க, ராதாவும் கிருஷ்ணரும். ராதாமா அப்படி. இங்க நம்ம பார்க்க போறது, பரவாயில்ல பிரபு மாத்துங்க. இது வந்து நம்ம ஊர் தான். எங்க இருக்குன்னு சொல்லுங்க. வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. நாங்க எல்லாருமே கூட டூர் போயிட்டு வந்தோம் வெஸ்ட் பெங்காலுக்கு போன வருஷம் தாமோதர் மாசத்துல நாங்க அங்க இருந்தோம். ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணினோம். இதுதான் வந்து
இப்ப அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு. மிக மிக பெரிய வேதிக் பில்டிங் இது. நீங்க கண்டிப்பா ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா மாயாப்பூருக்கு ரொம்ப டிவைனா இருக்கும். அடுத்தது இதுல வந்து என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, எப்படி எங்கெல்லாம் எந்தெந்த கண்ட்ரீஸ்க்கெல்லாம் வந்து அவர் வந்து டிராவல் பண்ணினார். 65ல ஆரம்பிச்சு அந்த டிராவலிங் லைன் தான் இங்க வந்து கொடுத்திருக்காங்க. இதனுடைய வீடியோ இல்ல, இதோடைய ஆடியோ இல்ல, சாரி. நம்ம இன்னும் நெக்ஸ்ட் கிளாஸ்ல நாளைக்கு இருக்குதுமான்னு பாக்குறேன். அதுல இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க அப்ப பார்க்கலாம். பிரபு, மேங்களூர்ல இருக்கிற ஸ்ரீல பிரபுபாதாவுடைய அந்த டேட்டியும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருடைய டேட்டியும் இவங்களுக்கு நம்முடைய பணிவான வணக்கங்கள். சரி, மேங்களூர்ல நம்மளுடைய டெம்பிள் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள், கோகனட் கார்டன் ரோட், டோல்கேட், கத்ரி, மேங்களூர், கர்நாடகா 575002. நம்ம கோவிலோட டெம்பிள் பிரசிடென்ட் யாரு அப்படின்னா ஹிஸ் கிரேஸ் நாமனிஸ்தா தாஸ் பிரபு. அவர் வந்து கான்பூர் ஐஐடில பிடெக் படிச்சவரு. அவர் தான் நம்ம கோயிலோட பிரசிடென்டா இருக்கிறாரு. அவருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்கள். இப்போ பகவத்கீதை இப்ப நம்ம அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இட் இஸ் an epic scripture that has the answers to all our problems. It was considered a spiritual dictionary by Mahatma Gandhi, and it is a book of inspiration for many leaders across the planet. So பகவத்கீதை அப்படிங்கிறதுல வந்து 700 ஸ்லோகங்கள் இருக்குது, 18 சாப்டர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நமக்கு அந்த பகவத்கீதையிலே சொல்யூஷன் இருக்கு. அங்க இல்லாத சொல்யூஷனே கிடையாது. எல்லா விஷயங்களுமே அங்க பேசப்பட்டிருக்கிறது. ஸோ நமக்கு ஒரு பொக்கிஷம்னே நம்ம சொல்லலாம். இத வந்து மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு, ஆன்மீகத்தில் டிக்ஷனரின்னு சொல்றாரு, ஆன்மீக அகராதினே சொல்றாரு மகாத்மா காந்தி. இந்த புக்கு வந்து நிறைய லீடர்ஸ்க்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாகவே இருந்திருக்கிறது. அடுத்தது பிரபு, மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு, those who meditate on the Gita will derive fresh joy and new meanings from it every day. So நமக்கு கூட அந்த அனுபவம் கிடைக்கும். நம்ம வந்து ஒன்றை ரொம்ப அட்டென்டிவா பகவத்கீதை படிக்கும் போது புது புது அர்த்தங்களும் நிறைய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு மைண்டே வந்து ஃப்ரெஷ் ஆயிடும். ஓ, இவ்வளவு விஷயங்கள் பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டவர்கள் கூட நம்ம கிளாஸ்லயே கூட நிறைய விஷயங்கள் வந்து நிறைய டிவோட்டிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் பகவத்கீதையில இருக்கு அப்படிங்கிறதே எங்களுக்கு இப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் உங்களுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி அது ஒரு ஃப்ரெஷ்னஸையும் கொடுக்கும். அப்புறம் புது ஒரு நாளைக்கு நம்ம படிப்போம், அது ஒரு சில மீனிங் நமக்கு புரியும். அடுத்த நாள் படிக்கும் போது இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பகவத்கீதை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதுவே ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, when I read Bhagavad Gita and reflect about how God created this universe, everything else seems to so superfluous சொல்றேன் என்ன அப்படின்னு சொல்றாரு. சோ பகவானுடைய படைப்பை பார்க்கும் போது நம்ம என்ன செய்யறோமோ, நிறைய சயின்டிஸ்ட் வந்து என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பகவான் தான் மிகப்பெரிய கிரியேட்டர். அவர் தான் வந்து விஞ்ஞானி, அவர் தான் என்ஜினியர், அவர் தான் டாக்டர். அவருக்கு மேல யாருமே கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்றோம், நாங்க கண்டுபிடிச்சோம் அப்படின்னு நம்ம வந்து பெருமையா நினைச்சுக்கிறோம். நம்ம எதுவுமே செய்யல, எல்லாமே பகவானால் படைக்கப்பட்டது, பகவானால் உருவாக்கப்பட்டது. சோ அதை வந்து நம்ம சேர்க்கிறோம், பிரிக்கிறோம், அவ்வளவுதான். Why ISKCON's Bhagavad Gita as it is? So உண்மை உருவில் நம்ம தமிழ் பகவத்கீதையோட பேரே என்ன அப்படின்னு பார்த்தா பகவத்கீதை உண்மை உருவில். ஏன் வந்து ஸ்ரீல பிரபுபாதா அப்படி ஒரு பேரை வச்சார் அப்படின்னு கேட்டா, ஏன்னா யார்கிட்ட இருந்து விஷயங்களை நாம் கேட்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சோ அத வந்து டிசிப்ளின் சக்சஷன் மூலமா வந்தவங்க, சோ பரம்பரையா குரு சீட பரம்பரையிலிருந்து வந்தவங்க கிட்ட கேட்டாதான்
குரு என்ன சொன்னார், பகவான் என்ன சொன்னார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். சோ இங்க ஒரு இது கொடுத்திருக்காங்க பாருங்க, பகவான், பிரம்மா, நாரதர், அதுக்கப்புறம் குருமார்கள் எல்லாம் லைனா வராது. இங்க 32வது குருவா ஸ்ரீல பிரபுபாதர் இருக்கிறார். சோ இவங்க மூலமா கேட்கறது மட்டும்தான் உண்மையாக இருக்கும். நிறைய பகவத்கீதை இருக்கிறது. 700க்கும் மேற்பட்ட பேரு பகவத்கீதைக்கு உரை எழுதி இருக்கிறார்கள். சோ நிறைய விதமான உரைகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் யார் மூலமாக கேட்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றோம்னா, நடுவில் வந்தவர்கள் எல்லாமே அவங்க மனசுல என்ன தோணுதோ அந்த மாதிரியான அவங்களுடைய தங்களுடைய கருத்துக்களை உள்ளே திணித்திருப்பார்கள். பகவான் சொல்லாத கருத்துக்களையும் கூட திணித்திருப்பார்கள். சோ அந்த மாதிரி நம்ம தப்பான வழியில போயிடக்கூடாது. சோ அதுக்காக தான் பரம்பரையில் வந்த ஒரு குருவிடமிருந்து நாம் பகவத்கீதையை கேட்க வேண்டும். சோ அப்பதான் நம்மளுக்கு அவங்க பகவான் என்ன சொன்னார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்ப நம்மளுடைய போன் சார்ஜர் எங்கேயாவது ஒரு இடத்துல கட் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த சார்ஜ் பண்ண முடியுமா? சோ அங்க இருக்கிற ரிசீவருக்கு, அந்த ரிசீவருக்கு ஒழுங்கா சேராது சார்ஜ், இல்லைங்களா? சோர்ஸ் கிட்ட இருந்து ரிசீவருக்கு சார்ஜ் ஒழுங்கா வராது. அததான் சொல்றாங்க, சார்ஜ் பண்ண முடியாது. சோ நம்ம இத அவாய்ட் பண்ணி விட வேணும். அதனால நம்ம ஒரு டிசிப்ளின் சக்சஷன் மூலமா வந்தவங்க கிட்ட இருந்து மட்டும்தான் கேட்கணும். இல்லைன்னா மத்தவங்க அவங்களுடைய இன்டர்பிரிட்டேஷன்ஸ் எல்லாம் உள்ள நுழைச்சிருப்பாங்க, அது சரியாக இருக்காது அப்படின்னு பிரபுபாதா ரொம்ப திண்ணமாக கூறுகிறார். கீதா அப்படிங்கிறது இட் இஸ் அ வாஸ்ட் புக். சோ அதை பத்தி நம்ம ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கலாம். அவ்வளவு பெரிய விஷயங்கள், அவ்வளவு நல்ல விஷயங்கள் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சிஸ்டமேட்டிக்கா நம்ம பகவத்கீதையை படிக்கணும் அப்படின்னா அது மோர் தென் 1 year ஆகும் நம்மளுக்கு. அப்புறம் எப்படி நீங்க 18 நாள்ல என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம flow of thoughts between Krishna and Arjuna, இவங்க 2 பேத்துக்கும் நடுவுல நடந்த உரையாடல்கள் தான் பகவத்கீதை. சோ கான்வர்சேஷன் பிட்வீன் கிருஷ்ணா அண்ட் அர்ஜுனா. இவங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது, அவர்கள் என்னெல்லாம் பேசிக்கிறாங்க அப்படிங்கறத பத்தி நம்ம சும்மா ஒரு ஓவர்வியூ பார்க்க போறோம். இந்த ஓவர்வியூ பார்க்கறதுனால நம்மளுக்கு டீப்பா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டை தூண்டும் விதமாக இந்த 18 நாள் கீதை கோர்ஸ் இருக்க போகிறது. பிரபு அடுத்து இதுல நம்ம என்னென்னலாம் செய்ய போறோம்? டெய்லி 1 hour கிளாஸ் இந்த மாதிரி நடக்கும். ஒரு சாப்டர் 18 நாள் 18 சாப்டர்ஸ். சோ ஒரு சாப்டர் ஒரு நாள். கீ ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் ஈச் சாப்டர். ஒரு சாப்டர்லயும் நிறைய ஸ்லோகங்கள் இருக்கிறது. அத்தனையும் இந்த 1 hourல முடிக்க முடியாது. சோ அப்ப முக்கியமான ஸ்லோகங்களை மட்டுமே எடுத்து இந்த 18 நாள் லெவல் 1 கிளாஸ்ல நம்ம பேச போகிறோம். questions and answers after the class. உங்களுக்கு இந்த பகவத்கீதை சம்பந்தமா அன்னைக்கு எடுத்த சாப்டர்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்க ஹேண்ட ரேஸ் பண்ணி நீங்க கேட்டீங்கன்னா நம்ம பதில் சொல்லலாம். இல்ல அப்ப தோணல, அப்புறமா தான் எனக்கு அந்த கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க குரூப்ல உங்களுடைய அந்த கொஸ்டினை டைப் பண்ணி மெசேஜா போட்டுருங்க. அதுக்கு மறுநாள் கிளாஸ்ல நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியும். டெய்லி குவிஸ் ஆன் லேர்ன் டாஸ்க் பிளாட்ஃபார்ம். ஸோ டெய்லி ஒரு சாப்டர் எடுக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு அந்த குவிஸ் வரும். நீங்க அதை அட்டென்ட் பண்றதுக்கு முயற்சி செய்யுங்க. பிரபு இல்ல நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம்? இப்ப நம்ம இந்த 18 days அப்படிங்கிறது லெவல் 1. அடுத்தது லெவல் 2 இருக்கு, லெவல் 3 இருக்கு. அடுத்தது கடைசியா பக்தி சாஸ்திரி அப்படிங்கிறதும் இருக்கு. சோ இதெல்லாம் அடுத்தடுத்து லெவலுக்கு போகக்கூடிய ஒரு படிக்கட்டு மாதிரி. நம்ம எப்படி எல்கேஜி யூகேஜி அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படிலாம் போறோம் இல்லைங்களா, யூஜி பிஜி அப்படிலாம் போறோம் இல்லைங்களா, அந்த லெவல்ஸ் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரத்தாவன், கிருஷ்ண சேவகா, கிருஷ்ண சாதகா, ஸ்ரீல பிரபுபாத் ஆச்சாரியா, ஸ்ரீ குரு சரண ஆச்சாரியா, ஹரிநாம் இனிஷியேஷன், பிராமண இனிஷியேஷன். இதெல்லாம் தீட்சை வாங்குறவங்களுக்கு.
ஸோ இதெல்லாம் ரொம்ப சீரியஸா படிக்கிறவங்க வந்து தீட்சை எல்லாம் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கு இதனாலுமே இது வரைக்கும் வந்து ஆஸ்பிரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஷெல்டர் எடுத்துக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இனிஷியேஷன் தீட்சை வாங்குறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து லா புக்ல இருக்கு, இஸ்கானுடைய லா புக்ல இருக்கு. பிரபு இதுதான் சொன்ன மாதிரிதான், இதெல்லாம் ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸ் தான். ஸ்ரத்தாவன், கிருஷ்ண சேவகா, கிருஷ்ண சாதகா அப்படிங்கிறது எல்லாமே ஸ்ரீல பிரபுபாதா ஆச்சாரியா, ஸ்ரீ சரண் ஆச்சாரியா, ஸ்ரீ குரு சரண் ஆச்சாரியா அப்படிங்கிறதெல்லாம் இது எல்லாமே நீங்க படிக்கலாம். இது எல்லாமே ஃப்ரீயா தான் சொல்லித்தராங்க இஸ்கான்ல இருந்து. இதுக்கெல்லாம் வந்து எதுவுமே கலெக்ட் பண்றது கிடையாது. ஸோ நீங்க ஃப்ரீயாவே பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், இன்னும் நிறைய வந்து உபனிஷத்துக்கள் எல்லாமே நீங்க வந்து கற்றுக்கலாம். ஸோ இது வந்து நான் முதலே 12 ஸ்டெப்ஸ் என்னன்னு வந்து நான் சொல்லிட்டேன். பிரபு அடுத்தது ஸ்லைடு வந்துட்டு மாதாஜி வந்துட்டீங்களா? இவ்வளவுதான் இருக்கா? ஃப்ரீ புக் பிரபு, ஃப்ரீ புக் வந்துச்சு பாருங்க. ஃப்ரீ புக் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இதுக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ புக் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு மெசேஜ்ல போடுவீங்கல்ல பிரபு இன்னைக்கு? போடுறேன் மாதாஜி. அப்புறம் ஃப்ரீ இ புக் இருக்கு. வேதா பேஸ்க்கும் போய் நீங்க பார்த்து நீங்க இது பண்ணிக்கலாம். அடுத்தது போடுங்க. அண்டர்ஸ்டாண்ட். இது வந்து எப்படி புக்ஸ் எல்லாம் நாங்க வாங்கிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days இந்த பகவத்கீதை புக்கு, த சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் அப்படிங்கிற புக்கு, அப்புறம் பர்ஃபெக்ட் கொஸ்டின்ஸ் அண்ட் பர்ஃபெக்ட் ஆன்சர்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ்ல வேணுமோ, தமிழ்ல வேணும்னா தமிழ்ல வாங்கிக்கலாம். வேற எந்த லாங்குவேஜ், நிறைய எல்லா லாங்குவேஜ்லயுமே இருக்குது. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் மென்ஷன் பண்ணி நீங்க அனுப்புனீங்கன்னா ஒரு ஜபமாலா, ஒரு வந்து அந்த பேகு, சாண்டிங் பேகு எல்லாமே சேர்த்து 600 ரூபாய் ஒரு வாரத்துல வந்து அவங்க வந்து அனுப்பி வைப்பாங்க. இது யாருன்னா புக் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க இதை வாங்கிக்கலாம். அடுத்த பேஜ். இது வந்து நம்மளுடைய டெய்டிஸ் ராதா கோவிந்தர், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர். அடுத்து வாட்ஸ்அப் கோட் ஆஃப் கண்டக்ட். ஸோ நீங்க வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது நம்ம எப்படி இருக்கணும், ஒரு கிளாஸ் ரூம்ல வந்து எப்படி இருப்போம், ஸ்கூல்ல படிக்கிறோம், ஸ்கூல்ல ஜாயின் பண்றோம்னா ஒரு கிளாஸ் ரூம்க்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து படுத்துக்கிட்டு கேட்கறது அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரி நீங்க அந்த மாதிரி பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ அதனால ரிமெம்பர் டு பி கன்சிடரேட், respectful of everyone's privacy, and be respectful to all members, volunteers, administrators, instructors, and everyone to interact with in this group. ஸோ இந்த குரூப்ல நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். உங்களுடைய பகவத்கீதை சம்பந்தமான டவுட்ஸ் தவிர வேற எதுவுமே நீங்க தனிப்பட்ட முறையிலையோ இல்ல இஸ்கான் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ கூட நீங்க போஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படிங்கிறது தான் அது அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப தாழ்மையா பணிவா கேட்டுக்கிறேன். Sending personal unsolicited messages to group members will be considered as harassment and will amount to blocking, reporting and removing from the group. இந்த தப்ப நீங்க யாருமே பண்ண மாட்டீங்க. இது நம்மளுக்கு தேவையே படாதுன்னு நான் நம்புறேன். அடுத்து இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் டீச்சர்ஸ். நான் தான் டீச்சர், அட்மின் யாருன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகே, அடுத்தது போக டெஸ்டிமோனி. யாரெல்லாம் வந்து உங்களை மாதிரி டிவோட்டிஸ் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். So not visited in person but have been associated with ISKCON Mangalore virtually, wide different religious programs and particularly through its online courses in our spiritual journey of Krishna consciousness during corona pandemic. ஸோ பேண்டமிக் அப்போ நம்ம எவ்வளோ வந்து டிப்ரெஷன்ல இருந்தோம் அப்படின்னு தெரியும். ஸோ இவங்க என்ன சொல்றாங்க, மீனா கௌதம் அப்படிங்கிற மாதாஜி, நான் வந்து நேரடியா கோயிலுக்கு போக முடியலனாலும் ஆன்லைன் கோர்சஸ் எல்லாம் வந்து ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணினேன். ஸோ கொரோனா டைம்ல இது ரொம்ப வந்து அவங்களுக்கு இதுவா இருந்ததுன்னு சொல்றாங்க.
திஸ் இஸ் ஆல் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இதுக்கு ஒரு பைசா கூட நம்ம கோயில் வந்து வசூலிப்பது இல்லை. நான் அதுக்காக அவங்கள வந்து வாழ்த்துகிறேன், கங்க்ராச்சுலேட் பண்றேன். President of the temple and his team of distinguished dedicated teachers who are doing wonderful job, and they are all in service of Lord Krishna and society by sharing their all spiritual wisdom and knowledge. So temple president-um சரி, அந்த டீமும் சரி, டீச்சர்ஸும் சரி, ஒரு வண்டர்ஃபுல் ஜாப் பண்றாங்க. எதுக்காக? கிருஷ்ணருடைய அந்த பக்தியை பரப்புவதற்காக அப்படின்னு இங்க வந்து அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் விஸ்டத்தை, நாலேஜை ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. We have overcome all this critical time by getting connected with such spiritual leaders and meek-minded Lord Krishna devotees. Hare Krishna. So அந்த மாதிரி ஒரு எந்த மாதிரி டைம்ல இருந்தோம் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? ரொம்ப கஷ்ட காலத்துல இருந்தோம். அந்த கோவிட் டைம்ல என்ன பண்றதுன்னே தெரியாம, அந்த மாதிரி டைம்ல, இந்த ஒரு கிரிட்டிக்கல் டைம்ல வந்து இவங்களோட கனெக்ட் ஆகி இருந்தது வந்து ஒரு பெரிய விஷயம், நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தங்க என்ன சொல்லியிருக்காங்க, சுபம் மாத்தூர் அப்படிங்கிறவங்க, ஐ கெட் இன் டச் வித் இஸ்கான் மேங்களூர் இன் மார்ச் 21ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஐ ஆம் வெரி மச் பிளஸ்ட் பை கிருஷ்ணா தட் ஹி கேவ் மீ ஹியூஜ் ஹரிபக்தியை கொடுத்திருக்கிறார், ஹரிபக்தி ஃபேமிலியை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. So that together we do bhajans, kirtans, read and teach Bhagavad Gita and Bhagavatam and chant together Hare Krishna Mahamantra, and we all spread Krishna name all over the world. So நான் ரொம்ப ரொம்ப பிளஸ்டா ஃபீல் பண்றேன். ஹரிபக்தி ஃபேமிலியை கொடுத்துருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து பஜன் பண்றது, கீர்த்தன் பண்றது, பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது, மகாமந்திரத்தை சாண்ட் பண்றது, அப்புறம் எல்லாருமா சேர்ந்து கிருஷ்ண பக்தியை உலகத்துக்கே பரப்புறது. சோ இது எல்லாமே வந்து பகவானுடைய கருணை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. So all who visit here for review, join now and add Krishna in your life. யாரெல்லாம் வந்து இத வந்து ரிவ்யூ பண்றீங்களோ அவங்க இதுல ஜாயின் பண்ணுங்க. கிருஷ்ணாவை வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பரா ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டு மேக் யுவர் லைஃப் மோஸ்ட் பியூட்டிஃபுல் அண்ட் டிவோஷனல். ஸோ அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அழகாகவும் பக்திமயமாகவும் மாறும்னு சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபு, அடுத்து இந்த ஜூம் கிளாஸ் வந்து வீடியோவை ஆன் பண்ணிட்டு சில பேர் படுத்திருப்பாங்க, அதை வந்து அவாய்ட் பண்ணணும். நீங்க வந்து உட்கார்ந்து ஒரு டெடிகேட்டடா நீங்க கேட்டீங்கன்னா வந்து அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து queries, உங்களுக்கு எப்படி வந்து உங்களுடைய டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கிறது அப்படின்னா, பை ரேசிங் ஹேண்ட், அந்த ஹேண்ட் ரைஸ் பண்றது உங்களுக்கு தெரியும் சாட்ல, அப்படி நீங்க கேட்டு உங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா. இல்லைன்னா மெசேஜ் பண்ணலாம் வாட்ஸ்அப் குரூப்ல. உங்களுக்கு வேற விதமான சப்ஜெக்ட் விதமா இருந்ததுன்னா என்ன கேட்கலாம். அப்புறம் இந்த ஜூம் கிளாஸ் எப்படி அட்டென்ட் பண்றது, அந்த மாதிரியான ஏதாவது, அப்புறம் குவிஸ் எப்படி ஓபன் பண்ண முடியல, அந்த மாதிரியான எப்படி ரெஜிஸ்டர் பண்றது, அந்த மாதிரி டவுட்ஸ் இருந்தா நீங்க வந்து அட்மினை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ 6 AM to 12 midnight எவ்ரிடே வாலண்டியர் சாட் சப்போர்ட், இதை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. வெப்சைட் போறதோட லிங்க் கொடுத்துருக்காங்க. நாமனிர்சா பிரபுவோட டெம்பிள் பிரசிடென்ட்டோட இதுவே கூட இங்க கொடுத்துருக்காங்க, மெயில் ஐடி கூட கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க முன்னாடி இருக்கிறவங்க உங்களுக்கு அங்கேயே ஆன்சர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்க அதை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். உங்களுடைய கொஸ்டின்ஸ் எதுவாக இருந்தாலும் குரூப்ல போடுங்க, இல்லைன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணி கேளுங்க. பிரபு, கோவிலுக்கு இப்ப வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்கிறது. மேங்களூர் இஸ்கான் கோவில், அங்க வந்து நம்ம வந்து அந்த பணிகளிலே, கட்டுமான பணிகளிலே வந்து நம்ம பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் ஆசைப்படுவோம். நம்ம ஒரு பெரிய கோயில் கட்ட நம்மளால முடியாது இல்லைங்களா? ஆனா நம்ம ஒரு சின்ன அணில் மாதிரி, ராமருக்கு எப்படி அணில் பிள்ளை வந்து ஹெல்ப் பண்ணாரு, அந்த மாதிரி நம்ம நினைச்சோம் அப்படின்னா அதுக்கான வழிவகைகளையும் வந்து டெம்பிள் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ, ஒன் டைம் சேவா, ஒரு தடவை வந்து சேவை செய்யறோம் அப்படின்னா அது வந்து 500 ரூபாய் கட்டணும். அதுக்கான டொனேஷன் லிங்க் இருக்கு. மந்த்லி சேவா அதுவும் இருக்கு. ஸ்பான்சர் ஃபார் அ பிக், ஒரே ஒரு செங்கலுக்கு, கோயில் கட்டுறதுக்கு ஒரே ஒரு செங்கலுக்கு நீங்க வந்து பணம் கொடுக்க விரும்பினா கூட நீங்க கொடுக்கலாம்.
அதுக்கு அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க 1500 ரூபாய் அப்படின்னு. இல்ல ஸ்பான்சர் ஃபார் அ ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நான் எடுத்துக்கிறேன், நான் கோயிலுக்கு நான் டொனேட் பண்ண விரும்புறேன் அப்படின்னா நம்ம 5000 ரூபாய் நம்ம டொனேட் பண்ணலாம். நான் இந்த இன்டர்நேஷனல் சொசைட்டில ஒரு லைஃப் டைம் மெம்பரா நான் இருக்க விரும்புறேன் அப்படின்னா 35,555 ரூபாய் செலுத்தி நம்ம மெம்பர்ஷிப்பா இருக்கலாம். இல்ல அப்படின்னா லைஃப் மெம்பர்ஷிப் இன் இன்ஸ்டால்மெண்ட்ஸ் இன் 1 இயர், அதை இன்ஸ்டால்மெண்டா கூட கொடுக்கலாம், அப்படி கூட செலுத்தலாம். அடுத்தது தர்மகர்த்தா சேவை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கும் அமௌண்ட் மென்ஷன் பண்ணிருக்காங்க 1,08,000 ரூபாய். அடுத்தது தர்மாதிகாரி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது 2,70,000. சோ இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாவே பின்னாடி தெரியும். சோ 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட நம்ம இந்த கோயிலுக்காக நம்மனால முடிஞ்சது எதுவோ அதை நம்ம கோயிலுக்கு டொனேட் பண்ணலாம். அதான் டொனேஷன் லிங்க்ஸ் இங்க கொடுத்திருக்காங்க. சோ இந்த லிங்க்ஸ் மூலமா தான் நம்ம போகணுமே ஒழிய நம்மளுக்குன்னு தனியா மெசேஜஸ் வரும். அந்த மெசேஜஸ் ஸ்பாம் மெசேஜஸ் பின்னாடி வரும், நம்ம அதை பார்க்க போறோம். பிரபு அடுத்த பேஜ். ஸ்பாம் வார்னிங். So here are 5 steps to protect yourself. இதுல நிறைய பேர் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அதனாலதான் இப்ப ஸ்பாம் வார்னிங் அப்படின்னு டெம்பிளே கிரியேட் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. We do not use SMS to solicit donations. எனக்கே SMS வருது. சோ அந்த SMS மெசேஜஸ்க்கு நம்ம பே பண்ண கூடாது, அதெல்லாமே ஸ்பாம். சோ அதை நீங்க அவாய்ட் பண்ணிடணும். So if you are donating through website, then check URL. URL செக் பண்ணுங்க, அது ராதா கோவிந்த டெம்பிளோட தானா அப்படின்னு, அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட் தானா அப்படின்னு நீங்க செக் பண்ணணும். அதை பாருங்க, இதுதான் அபிஷியல் வெப்சைட்டோட அந்த அட்ரஸ். ஸோ அடுத்தது மேட்ச் அவர் கரெக்ட் அட்ரஸ். இது அங்க வேற ஒரு கோயில் கூட இருக்கு, அதனால நம்மளுடைய கோயில் தானா, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் கோகனட் ரோடு, இந்த ஃபுல் அட்ரஸையும் நீங்க செக் பண்ணிக்கணும். ஸோ இதுல இருந்து இந்த மாதிரி பண்றதுனால நம்ம இந்த ஸ்பாம்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். ஸோ நம்ம யாருக்கு கொடுக்கணும், டொனேட் பண்ணணும் நினைக்கிறோமோ அவங்களுக்கு கரெக்டா போய் சேரும். அடுத்தது இதோடைய அபிஷியல் இமெயில் அட்ரஸ் கொடுத்திருக்காங்க, iskonantur@gmail.com, இன்னொன்னு namanidasas@gmail.com, 2 கொடுத்திருக்காங்க. பேங்க் அக்கௌண்ட் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு 2 பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. கனரா பேங்க்ல, IDBI பேங்க்லயும் கொடுத்திருக்காங்க. அது நீங்க செக் பண்ணிக்கலாம். அடுத்தது இதுதான் நம்மளுடைய அபிஷியல் வெப்சைட். இந்த அபிஷியல் வெப்சைட்ல பாத்தீங்கன்னா ISKCON மேங்களூர்னு போனீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா பிரபு பேக் போங்க பிரபு. போனீங்கன்னா இங்க பாருங்க, ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா இங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் புதுசா வர்றவங்க. அப்புறம் கிளாஸ் லிங்க்ஸ் எல்லாம் இங்க இருக்கும். அடுத்தது ஆக்டிவிட்டிஸ் டெம்பிள்ல என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறதையும் இங்க போய் பார்க்கலாம். அடுத்தது நீங்க ஏதாவது புக் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்டோருக்கு போய் நீங்க புக் வாங்கிக்கலாம். அமௌண்ட் இது பண்ணிட்டீங்கன்னா, பே பண்ணிட்டீங்கன்னா 1 வீக்ல அவங்க புக்ஸ் எல்லாம் எந்த லாங்குவேஜ்லயும் நீங்க மென்ஷன் பண்ணி அனுப்பணும். ஸோ உங்களுக்கு அனுப்புவாங்க. அடுத்து டொனேஷன் லிங்க்ஸ் எல்லாம் இங்க டொனேட் இதுல இருக்கும். ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கூட இங்க அந்த பேஜ்ல இருக்கும். பிரபு இது நம்ம யூடியூப் சேனல் அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் இருக்கும். அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு எடுக்கிற கிளாஸை நீங்க அந்த யூடியூப்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ், அந்த குவிஸ் அட்டென்ட் பண்ணும்போது டவுட்ஸ் வந்துச்சுன்னா நீங்க அதை மறுபடியும் நேத்து என்ன கிளாஸ்ல சொன்னாங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது மறந்துட்டீங்கன்னா மறுபடியும் ரெஃபர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நாங்க இதுல போஸ்ட் இதுல பண்ணிடுவோம் யூடியூப்ல. நீங்க அதுக்கு போய் நீங்க பார்த்துக்கலாம். அடுத்தது ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு. இதுலயும் கூட நீங்க இதுல கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணதெல்லாம் நாங்க போட மாட்டோம். பட் என்னென்னலாம் நடக்கிறது அப்படிங்கறது நோட்டிபிகேஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். அடுத்தது பிரபு, இப்போ நம்மளுக்கு குவிஸ் டெய்லி எப்படி அட்டென்ட் பண்றது அப்படிங்கறத இங்க லாங்குவேஜஸ்ல அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days குவிஸ் ஆன் லாங்குவேஜ். ஸோ நம்ம என்ன லாங்குவேஜ், நம்ம தமிழ் லாங்குவேஜ். ஸோ இந்த தமிழ் லாங்குவேஜை நம்ம செலக்ட் பண்ணணும்.
இதை வந்து நம்ம கடைசியா பார்க்கலாம்னு நினைக்கிறேன் பிரபு. கடைசியா பார்க்கலாம் பிரபு. இத புக்ஸை வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்றது, நான் அப்பவே அபிஷியல் பேஜ் காமிச்சேன் இல்லைங்களா, அங்கேயும் போய் நீங்க வாங்கலாம். அப்போ அப்ப வந்து நான் ஆல்ரெடி இது சொல்லிட்டேன், 3 புக்கு, ஒரு ஜபா பேக், ஜபா பீட்ஸ் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து 600 rupeesக்கு நீங்க வந்து வாங்கிக்கலாம். அதோடைய லிங்க் வந்து அங்க கொடுத்துருக்காங்க, நீங்க அதுல வாங்கிக்கலாம். இப்போ ஜாயின். ஓகே பிரபு, ஓகே ஓகே. Ask all devotees. பிரபு இதுக்கு முன்னாடி ask all devotees to solve the question இருக்கு. ஸ்லைடு இல்ல மாதாஜி, அது வரைக்கும் தான் இருக்கு. ஓ, லாஸ்ட் டைம் கூட இல்லையா பிரபு அந்த ஸ்லைடு? இல்ல மாதாஜி. சரி, நம்ம டெய்லி அட்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்க. அப்படியா? சரி, அந்த தமிழ்க்குள்ள நம்ம இந்த முடிச்சிட்டு கடைசி அந்த தமிழ்க்குள்ள போய் பார்க்கலாம், அங்க இருக்கான்னு பார்க்கலாம். சரி, ஓகே மாதாஜி. இப்ப சங்கல்பா இது வந்து நம்ம என்ன அப்படின்னா, பகவத்கீதையோட புக்ல ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்து குரு பிரணாம், குருவுக்கு நம்ம வந்து நம்மளுடைய மரியாதையை செலுத்துறோம். நான் இன்னைக்கு இப்ப சொன்னேன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி, ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சல சலாக்கியா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இதனுடைய மீனிங் எல்லாம் நீங்க அந்த புக்ல போய் பார்த்துக்கலாம். இல்லைன்னா புக் ஃப்ரீ புக் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு போனீங்கன்னா வேதாபேஸ்ல உள்ள போய் நீங்க இந்த ஃபர்ஸ்ட் பேஜுக்கு அது கீழேயே இதனுடைய மீனிங்கும் கீழேயே கொடுத்திருப்பாங்க. அடுத்தது ஸ்ரீல பிரபுபாதா பிரணதி. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாஸ்சாதேச தாரினே. இப்படிங்கிறதெல்லாம் வந்து பிரபுபாதருடைய பிரணதி. ஸோ இதுவும் அந்த புக்ல இதுல கொடுத்திருப்பாங்க. உங்களுக்கு அந்த மீனிங்ஸ் எல்லாம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. குருவுக்கு நம்மளுடைய வந்தனைகளை செலுத்துகிறோம். அடுத்த பேஜ். இவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க எல்லாம் வந்து மகாபிரபு. மகாபிரபு யாரு? கிருஷ்ணர் தான் வந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவா இந்த பூமியில வந்து 500 வருஷங்களுக்கு முன்னாடி அவதரித்தார். சோ ஸ்ரீ சைத்தன்ய பிரபு. இவர் நித்யானந்தர். அப்புறம் வந்து ஸ்ரீ அத்வைத கதாதரர். சோ இங்க வந்து இன்னொருத்தர் வந்து ஸ்ரீவாசாதி கௌர பக்தவிருந்தா. அந்த 5 குருமார்களையும் வந்து நம்ம வணங்கிட்டு தான் மகா மந்திரத்தை வந்து சொல்ல ஆரம்பிப்போம். எதுக்கு இந்த 5 குருமார்களையும் வணங்கணும் அப்படின்னா, நம்ம அந்த மகா மந்திரத்தை சொல்லும் போது ஏதாவது தவறான உச்சரிப்போ சின்ன ஏதாவது மிஸ்டேக்ஸோ நம்ம பண்ணிடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. சோ அந்த மாதிரி அந்த தவறுகளிலிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும், அந்த தப்பு செஞ்சிட்டோம்னா எங்களை மன்னிச்சருளுங்க அப்படின்னு இவங்க கிட்ட வேண்டிக்கிட்டு தான் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. சோ இது வந்து பஞ்ச தத்துவ மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்வோம். இந்த தத்துவ மந்திரத்தை சொல்லிட்டு தான் மகா மந்திரத்தை நம்ம ஜபிக்க ஆரம்பிப்போம். அடுத்து இது என்ன அப்படின்னா, கிருஷ்ணருடைய பிரணாம் மந்திரம். ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே அப்படிங்கிறது பகவான் கிருஷ்ணருடைய பிரணாம் மந்திரம். அடுத்தது சங்கல்பம். இப்ப வந்து இங்கிலீஷ்ல இருக்கு, நான் வந்து தமிழ்ல வேணா சொல்றேன். யாராவது ஒருத்தரோ 2 பேரையோ அன்மியூட் பண்ணுங்க பிரபு. அவங்களும் வந்து நான் சொன்னதுக்கு அப்புறம் திருப்பி சொல்லட்டும். மத்த எல்லாருமே நீங்க மனசார உங்க மனசுல சொல்லுங்க. நம்ம வந்து சங்கல்பம் எடுத்துக்க போறோம். இப்போ அன்மியூட் பண்ணிட்டீங்களா பிரபு? யாராவது 2 பேர்த்த பண்ணியாச்சு மாதாஜி. சரி. ஹரே கிருஷ்ணா. சங்கல்பம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரின் கருணையினாலும். ரிப்பீட் பண்ணுங்க மாதாஜி. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ண கோவிந்தராலும் கோவிந்தரின் கருணையினாலும் ஸ்ரீல பிரபுபாதாவின் கருணையினாலும் நான் இந்த
18 நாட்கள் பகவத்கீதை வகுப்பினை 18 நாள் பகவத்கீதை வகுப்பினை தவறாமல் கலந்து கொள்வேன் கலந்து கொள்வேன் என்று சங்கல்பம் செய்கிறேன். தேங்க்யூ பிரபு. இப்ப ஹரே கிருஷ்ண மந்திரத்தை 3 தடவை சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராமா ஹரே ராமா ஹரே ஹரே ராமா ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. தேங்க்யூ பிரபு. நன்றி மாதாஜி. பிரபு அடுத்த பேஜுக்கு போலாம் பிரபு. சோ உங்களுக்கு கொஸ்டின்ஸை வந்து நீங்க கிளாஸ்ல கேட்கலாம். செஷன் நடந்து முடிச்சதுக்கு அப்புறமா இல்லைன்னா மெசேஜ் பண்ணலாம் அப்படின்னு இங்க கொடுத்துருக்காங்க. FAQ எல்லாமே முதலே சொன்னது மாதிரி தான். இங்க வந்து என்னென்னலாம் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு ஜபமாலா, ஜப பேக், சாட்சி மாலா, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருடைய போட்டோ கூட ஒண்ணு கொடுக்குறாங்க. இந்த 3 புக்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து கோர்ஸ் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கு வந்து இந்த கோர்ஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நீங்க வந்து பேக்கிங் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். 1 week டைம் எடுக்கும் ஆஃப்டர் த ஆர்டர் போட்டதுக்கு அப்புறமா அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த பேஜ். இங்க நம்ம இந்த 18 நாட்கள் வந்து நீங்க எல்லா குவிஸுமே 18 நாள் குவிஸையும் நீங்க அட்டன் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சர்டிபிகேட் வரும். அது போஸ்டல் எல்லாம் வராது, நீங்களே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? சோ இங்க டெம்பிள் பிரசிடென்ட்டோட சைன் பண்ணி, நாமனிஸ்தாதாஸ் பிரபுவோட சைன் பண்ணி நம்மளுக்கு இங்க வந்து உங்களுடைய பேர் போட்டிருப்பாங்க. எந்த பேட்ச் நீங்க அட்டன் பண்றீங்க அப்படிங்கிறதையும் போட்டு இந்த மாதிரி டேட் இத்தனாம் தேதியிலிருந்து இத்தனாம் தேதி வரைக்கும் நீங்க அட்டன் பண்ணீங்கிறத போட்டு ஒரு சர்டிபிகேட் வரும். இந்த சர்டிபிகேட் வந்து நம்மளுக்கு டெம்பிள் கொடுக்குற ஒரு அப்ரிசியேஷன். ஸோ நம்ம சக்சஸ்ஃபுல்லா வந்து இதை முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஃபர்தரா டீப்பரா ரொம்ப சீரியஸா படிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த குவிஸ் அட்டன் பண்ணி இந்த சர்டிபிகேட் வாங்கி வச்சுட்டீங்கன்னா தான் நீங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும். இல்ல நான் வந்து சும்மா பாக்குறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் இந்த கிளாஸஸ் வந்து 18 days கிளாஸஸ் வந்து அட்டென்ட் பண்ணலாம். அதுக்கு 1 பைசா கூட வந்து கோவில் வந்து வசூலிக்காது. அடுத்தது the level of difficulty. If you listen to the class and clear any doubts in the question answer session after the class, you will surely be able to pass and even score 100%. நீங்க கிளாஸை வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து 100% வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு வந்து மினிமம் வந்து அடுத்த லெவலுக்கெல்லாம் போகணும்னா 80% பாஸ் மார்க் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூ கேன் மேக் அன்லிமிட்டெட் அட்டெம்ப்ட்ஸ். நீங்க வந்து ஒரு தடவை இல்லை 2 தடவை இல்லை, மாசம் கிளாஸ் நாங்க 18 days கிளாஸ் போட்டுக்கிட்டே இருப்போம், நடத்திக்கிட்டே இருப்போம். நீங்க வந்து அளவே கிடையாது, இத்தனை தடவை தான் அத்தனை தடவை தான்னு சும்மா நீங்க அட்டன் பண்ணி பகவானுடைய இந்த சத்சங்கத்துல இருக்கலாம், பகவானை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கலாம். சோ எக்ஸாம் அப்படின்னு எல்லாம் நீங்க நினைச்சு பயந்துக்காதீங்க. Yes, you can contact our admins. நீங்க வந்து admins-ஐ கான்டாக்ட் பண்ணலாம் and they will post instructions to your WhatsApp group on how to download Zoom and attend class. எப்படி வந்து Zoom-ஐ டவுன்லோட் பண்றதுன்னு தெரியாதவங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அட்மின்ஸ் வந்து கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்படி அந்த கிளாஸஸ் அட்டென்ட் பண்றதுன்னு சொல்லுவாங்க. நீங்க அவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். You can also ask your teacher, co-host in the class if you have additional questions on how to use Zoom. ஸோ உங்களுடைய டீச்சரை கூட நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அப்புறம் கோஹோஸ்ட் ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்களையும் வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அவர் 18-day Gita Course is designed for beginners. இது வந்து நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம், LKG-க்குள்ள நுழைஞ்சிருக்கோம். The teacher's focus is to
try to explain the concept of Gita in the most simplified possible way so you can understand. So இப்போ எங்களுடைய வேலை என்னன்னா ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கக்கூடிய வகையில கீதா பகவத்கீதையை வந்து நாங்க அதனுடைய கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது தான். நாங்க ரொம்ப டீப்பா எல்லாம் நாங்க போக மாட்டோம். ஸோ ஒரு அவுட்லைன் ஓவர்வியூ மட்டும் உங்களுக்கு கொடுப்போம். சொல்லுங்க அடுத்து. You are always free to leave, but we are confident that you will very much enjoy the Gita Amrita. கீதா பகவத்கீதா அப்படிங்கிறது ஒரு அமிர்தத்துக்கு சமம். சோ இந்த அமிர்தத்தை சுவைக்காமல் இருக்க யாராவது விரும்புவார்களா? பகவானுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் அதை கேட்கறதுக்கு நம்மளுக்கு கசக்குமா? இல்லைங்களா? நீங்க யாருமே நம்ம எல்லாருமே இந்த சத்சங்கத்துல இருப்போம், கிருஷ்ண பக்தியை வளர்த்துக்கிறோம். இதுல இருந்து நம்ம வந்து விலகி போகணும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். நம்ம எப்பவுமே கூட்டாக, ஏன்னா வந்து கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இந்த சத்சங்கத்துல இருந்து நல்ல விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளை நாமளே வந்து கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இதுல நிறைய சான்சஸ் இருக்கு. சோ பகவானை வந்து நெருங்கி போவதற்கு இவர்கள் படிக்கட்டுகள் அமைத்து கொடுத்துருக்கிறாங்க. நம்ம இதை வந்து கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கணும். அதுக்காக இஸ்கானுக்கு நம்ம வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து நம்மளுக்கு அங்க தந்ததுக்காக. சோ இது வந்து விலகி போக்க நினைக்காதீங்க. இந்த சத்சங்கத்திலேயே நீங்க எல்லாருமே இருக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். All that is needed is trust in ourselves. நீங்க உங்களை நம்மளை நம்ம நம்பணும். அது மட்டும் கிடையாது, பகவானை நம்பணும். அவர் வந்து உங்களை வந்து வழிநடத்துவார் அப்படின்னு நீங்க வந்து நம்பிக்கையோட இருங்க. அடுத்து ask teacher during class by raising hand. இது நம்ம பார்த்தோம் பிரபு, FAQ எப்படி கேக்குறதுன்னு. So there is no restrictions while attending this course. இதுல வந்து ஏதாவது வந்து கட்டுப்பாடுகள் இருக்கிறதா? பகவத்கீதை பகவானுடைய சொற்களாச்சே. இப்ப நாங்கெல்லாம் வந்து அது சாப்பிடுறோம், இது சாப்பிடுறோம், அதெல்லாம் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குதா அப்படின்னா, இந்த கோர்ஸ் அட்டென்ட் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. நீங்களாக இருக்கலாம். அடுத்தது சோ பிரபு, அந்த தமிழ் இதுக்கு போய் பார்க்கலாமா? அதுக்குள்ள கொஸ்டின் இருக்கான்னு பார்க்கலாமா பிரபு? பார்க்கலாம். ப்ரீவியஸ் இதுக்கு போங்க. மாதாஜி அது அந்த ஸ்லைட், அது தமிழ் ஸ்லைடு என்கிட்ட இருக்காதே மாதாஜி. அப்படிங்களா? இல்ல பிரபு, நீங்க அந்த வெப்சைட் அந்த பேஜ் இருக்கு இல்லையா? ஓகே ஓகே ஓகே, அதோ ஒரு நிமிஷம். நம்ம அது இப்போ குவிஸ் எப்படி லாகின் பண்றதுன்றதையும் இதுலயே சொல்லிடலாம்ல மாதாஜி? அதுக்காக தான் பிரபு சொல்றேன். ஓகே அது ஓகே, தமிழ்க்குள்ள போனாதான் சொல்ல முடியும். ஓகே ஓகே, ஏதாவது ஒரு லாங்குவேஜ் போ. அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days அப்படின்ட்டு நிறைய லாங்குவேஜஸ் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதுல வந்து நீங்க அதுக்குள்ளேயே போயிட்டீங்களா? ஓகே. அத வந்து நம்ம தமிழ் வந்து செலக்ட் பண்ணினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன், தமிழ் நீங்களே ஓபன் பண்ணி காமிங்க பிரபு தமிழ. சரிங்க மாதாஜி, நீங்களே ஓபன் பண்ணுங்க. அத தமிழ் ஓபன் பண்ண அவங்க முன்னாடி காமிச்சாதான் அவங்களுக்கு தெரியும். இது வந்து நம்மளோட அபிஷியல் வெப் பேஜ். நீங்க இதுல கீழே போனீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days ஆன் லேண்ட் டேஷ்னு இருக்கும். அதுல நம்ம வந்து தமிழ் செலக்ட் பண்ணா நம்மளுக்கு இது மாதிரியான ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓபன் ஆகும். நம்ம இதுதான் நம்ம குவிஸ் அட்டென்ட் பண்ற பேஜும் கூட. நீங்க இப்படி ஓபன் பண்ண உடனே நாட் என்ரோல்டுன்னு வரும். நீங்க இங்க போயிட்டு கெட் ஸ்டார்டட்ல போயிட்டு லாகின் டு என்ரோல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நம்ம லாகின் பண்ண முடியாது. இப்போ பண்ண முடியாதுல பிரபு, ஜஸ்ட் காமிக்க தான் முடியும். காமிச்சுங்க. என்னோட ஐடி வேணா போட்டு லாகின் பண்ணலாம் மாதாஜி. இல்லனா நீங்க ஆல்ரெடி லாகின் ஆயிருப்பீங்கல்ல பிரபு? இல்ல வேற யாராவது டிவோட்டியோட மெயில் ஐடியோ இல்ல எதனா அவங்களோட கிரெடென்ஷியல்ஸ் கொடுத்தாங்கன்னா பண்ணலாம். நம்ம சும்மா டெமோ வேணா காட்டலாம்.
மாதாஜிஸ் யாராவது இதுல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்க மெயில் ஐடி கொடுங்க. ஆனா நீங்க அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட் எல்லாம் மாத்திக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி லாஜிஸ்டிக்ஸ்ல நல்லா இருக்கிறவங்க சொல்லுங்க. இல்லைன்னா நம்ம அப்படி எக்ஸாம்பிளா சொல்லிட்டு போயிடலாம் பிரபு. ஓகே மாதாஜி. நீங்க வந்து இல்ல யாருக்காவது சிரமம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களோட ஐடியா கூட போட்டு பண்ணிடலாம் மாதாஜி. நம்ம பாஸ்வேர்டு இதுல காட்டாது இல்ல, ஹைட் பண்ணி தான் வரும். அப்படிங்களா? சரி சரி. மாதாஜிஸ் யாராவது பிரபுஜிஸ் ஜாயின் பண்ண விரும்புறீங்களா? உங்களுக்கு இதுல கஷ்டம் இருக்குன்னா யாராவது இன்ட்ரெஸ்டடா இருக்கனா உங்களோட வந்து ஜாயின் பண்ணலாம், லாகின் பண்ணலாம். நாங்க பண்ண முடியாது, ஏன்னா நாங்கெல்லாம் ஆல்ரெடி இருக்கோம். ஆனால் நாங்க என்ரோல் பண்ண முடியாது. உங்களோட மெயில் ஐடி சாட்ல போட்டீங்கன்னா என்ரோல் பண்ணிடலாம், யாராவது ஒருத்தர். சரி பரவாயில்ல பிரபு, உங்களுக்கு சரி தெரியல. ஓகே நீங்க வந்து உங்களோட மெயில் ஐடி ரைஸ் ஹேண்ட், லதாஸ் ஐபோன் ரைஸ் ஹேண்ட். மாதாஜி சாட்ல போடுங்க உங்களோட மெயில் ஐடிய. இப்ப நம்ம அந்த பேஜுக்குள்ள போனதும் கீழே பார்த்து இந்த மாதிரி லாகின்னு நம்மளுக்கு பேஜ் காட்டும். கீழே போனீங்கன்னா நியூ யூசர் ரிஜிஸ்டர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வரும். அங்க உங்களோட யூசர் நேம், ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் இதை மென்ஷன் பண்ணிட்டு உங்களோட மெயில் ஐடி மாதாஜி போட்டிருக்காங்க அவங்களதே போட்டுக்கலாம். கௌரி சங்கர் பிரபு. ஓகே, இப்போ கௌரி சங்கர் பிரபுவோட மெயில் ஐடி இதுல போட்டாச்சு. அவரோட நேம் போட்டுக்கலாம். கௌரி சங்கர் பிரபு. உங்களோட இனிஷியல்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜி ஜி ஜி. ஓகே ஓகே, அத போட்டாச்சு. பாஸ்வேர்டு வந்து உங்களோட விருப்பம் தான். ஆனா காரணம் கொண்டு உங்களோட மெயில் ஐடியோட பாஸ்வேர்டு இதுல போடாதீங்க. டம்மி பாஸ்வேர்டு ஏதாவது போட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு பாஸ்வேர்ட் போடுறேன், அப்புறம் பிரபு நீங்க மாத்திக்கோங்க. I'm not a robot டிக் பண்ணிடுங்க. ப்ளீஸ் கிவ் தி வெப்சைட் நேம். இந்த ஐம் நாட் அ ரோபோட் செலக்ட் பண்ணிட்டு இந்த ரெண்டு ரேடியோ பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஐ அலோவ் த வெப்சைட் டு கலெக்ட் ஸ்டோர் டேட்டா. ஐ சப்மிட் த்ரூ திஸ் ஃபார்ம். சென்ட் திஸ் கிரெடினல்ஸ் வயா இமெயில். நீங்க இந்த மாதிரி என்ரோல் பண்ண உடனே இந்த கிரெடினல்ஸ் வந்து உங்களுக்கு மெயிலுக்கு வரும். இப்போ ரிஜிஸ்டர்னு கொடுத்தீங்கன்னா ஃபில் அவுட் திஸ். ஓகே, இதுல வந்து நீங்க 3 காலமும் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், மிடில் நேம், அது 3மே. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ வந்து நேமை ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன். நேம் மட்டும் நீங்க கொஞ்சம் என்டர் பண்ணும்போது கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. இப்போ அவரோட நேம் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. அங்க this user name already exists வருது. ஒன் செகண்ட். இது வந்து மேல இருக்கிறது வந்து உங்களோட யூசர் நேம், ஃபுல் நேம் போட்டுக்கோங்க, கௌரி சங்கர். இப்போ இங்க வந்து நீங்க கௌரி சங்கர் ஜி அந்த மாதிரி ஸ்பெல்லிங் பாருங்க பிரபு. ஜி ஓ. அவங்க எடிட் பண்ணிக்கலாம் மாதாஜி. அப்புறம் சரி சரி சரி, ஆப்ஷன் இருக்கு அதுக்கும். ஓகே. ரெஜிஸ்டர் கொடுத்துருங்க எல்லாம் ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா. ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆனதும் has been successfully createdனு வரும். இப்போ நீங்க மறுபடியும் இந்த லாகின் குள்ளே போயிட்டு தமிழ் செலக்ட் பண்ணிட்டு
இந்த லிங்க்கும் நான் உங்களுக்கு குரூப்லயே போடுறேன், நீங்க இது பண்ணிக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா லாகின் ஒரு ஆப்ஷன் இருக்கும் நீங்க உள்ள போனதுமே. ஸோ லாகின் செலக்ட் பண்ணிட்டு உங்களோட எங்க அவரோட மெயில் ஐடி சாட்ல இருக்கும் பிரபு. அதோ எடுத்துக்கிறேன் மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா அந்த ரிஜிஸ்டர் பண்ண ஓகே, நீங்க உங்களோட மொபைல்ல லேப்டாப்பும் பண்ணும்போது ரிமைண்ட் மீன் கொடுத்துக்கோங்க. தேவைப்பட்டா லாகின் பண்ண அப்புறம் இந்த மாதிரியான ஒரு ஸ்கிரீன் வரும். யூ ஆர் கரண்ட்லி லாகின் ஆஸ் கௌரி சங்கர், கோ டு மை அக்கௌண்ட்ஸ், செலக்ட் கோர்ஸ் அப்படி வரும். கோ டு மை அக்கௌண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் வரும். இங்க நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் உங்களோட கோர்ஸ், என்ன கோர்ஸ் நீங்க பண்றீங்க. இன்னைக்கு டே 0க்கான கோர்ஸ் செலக்ட் பண்ணீங்கன்னா இன்னைக்கு மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ண பேஸ் பண்ணி தான் ஒரு 10 क्वेश्चंस வரும். நீங்க வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணு. இது வந்து டே 0. ஆமா, இப்போ நீங்க டே 0 குவிஸ் அட்டெண்ட் பண்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கிரே கலர்ல இருக்குங்களா இந்த பாக்ஸ் பாத்தீங்கன்னா, இப்போ உள்ள போயிட்டு அந்த மேல செலக்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கேட்கும் ஸ்டார்ட் குவிஸ் அப்படின்னு கேட்கும். நீங்க குவிஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 10 क्वेश्चंस வரும். அது சொல்லிடலாம் பிரபு. which is our ISKCON ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள்ஸ் அபிஷியல் வெப்சைட் அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அந்த கொஸ்டின் வந்து தமிழ்லயும் கொடுத்திருக்காங்க, இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஈஸியாவே புரியும். நம்ம கோயிலுடைய அதிகாரப்பூர்வமான இணையதளம் எதுன்னு கேக்குறாங்க. எதுவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் டிக் பண்ணுங்க பிரபு. இப்போ ஃபர்ஸ்ட் அவர் டிக் பண்ணாரு, அதை வந்து செக் பண்ணிக்கலாம். செக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு போய் செக் பண்ணுங்க கரெக்டா இருக்கான்னு பார்க்கலாம். கரெக்ட், அதனால கிரீன் வந்திருக்கு. சோ நெக்ஸ்ட் क्वेश्चन போங்க பிரபு. அடுத்தது, நீங்கள் இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் கோயிலின் அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்களா, குழு சேர்ந்துள்ளீர்களா வா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க இன்னும் வந்து போகல இல்லைங்களா, நீங்க யூடியூப் சேனலுக்கு இது வரைக்கும் போகல ராதா கோவிந்தருடைய கோயிலுக்கு. ஆனா நம்ம வந்து சேர்ந்துடணும். நீங்க அப்பதான் வந்து இது பண்ண முடியும். நீங்க எஸ்ன்னு கொடுங்க, என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். எஸ்ன்னு நீங்க வந்து சேர்ந்துக்கு போறீங்க, அதனால நான் எஸ்ன்னு கொடுக்க சொன்னேன். அடுத்தது நெக்ஸ்ட், எங்கள் இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தலின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தை பின்தொடர்கிறீர்களா. நான் வந்து ஃபாலோ பண்றேன், அதனால நீங்க எஸ்ன்னு கொடுத்துருங்க பிரபு. கௌரி சங்கர் பிரபு, நீங்க வந்து உங்களோட இது போய் நீங்க பார்த்துக்கோங்க. இன்னைக்கு 0 டேங்கிறனால நான் இதெல்லாம் பண்றேன். செக் பண்ணிட்டோம். இஸ்கான் பெங்களூரு இணையதளத்திற்கு சென்று வினாடி வினாவிற்கு பதிவு செய்துள்ளீர்களா. நீங்க இப்பதான் பதிவு பண்ணீங்க. எஸ் கொடுங்க. கிரீன் வந்திருக்கு. ஓகே, அடுத்தது பாடநெறி வகுப்பு நேர மாற்றங்கள், வினாடி வினா சிக்கல்கள் மற்றும் பாடநெறி தொடர்பான பிற கேள்விகள் இருந்தால் யாரை தொடர்பு கொள்ளலாம், யாரை வந்து நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுவீங்க. ஆல் தி அபவ். கரெக்ட்னு இருக்கு. நெக்ஸ்ட், வகுப்பில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறை என்ன. All the above. Check. Next, வகுப்பு பாடம், வினாடி வினா அல்லது வேறு ஏதாவது பற்றி எனக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் என்ன செய்வது. All the above. Check. வினாடி வினா எடுப்பது பற்றி ஏதேனும் கேள்விகள் இருந்தால் நான் எப்படி பதில்களை பெறுவேன். Follow the instruction, ask class teacher, post your question, all the above. Correct. Check பண்ணிட்டோம்.
புத்தகங்கள் எவ்வாறு வழங்கப்படும்? E-books are free or no books available? No. E-books are free. Correct. Next. வினாடி வினா இணையதளத்திலிருந்து எனது சான்றிதழை எவ்வாறு பெறுவது? நீங்க வந்து எல்லாமே செக் இது பண்ணும்போது, எல்லா 18 நாட்கள் குவிஸ் அட்டென்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே 10 கொஸ்டினும் நீங்க எல்லாருமே அட்டென்ட் பண்ணுங்க. ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். நாங்களே பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து அது முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வரும். யூ ஹேவ் ரீச்டு 10 of 10 பாயிண்ட்ஸ். ஸோ இன்னைக்கு 100% மார்க் நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும். அவ்வளவுதான். இதே மாதிரிதான் டே 1 டே 2 அந்த மாதிரி நம்ம குவிஸ் வந்து அட்டென்ட் பண்ணணும். நீங்க எல்லாரும் நீங்க அட்டென்ட் பண்ணிட்டு நீங்க அட்டென்ட் பண்ணுனீங்க அப்படின்னு நாளைக்கு நீங்க சொல்லணும். சொல்லுங்க. நீங்க குவிஸ் அட்டென்ட் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா இந்த கலர் சேஞ்ச் ஆயிடும். மேல பாத்தீங்கன்னா 100% கம்ப்ளீட்ன்ற மாதிரி ஒரு இது வந்துரும். இப்போ நீங்க இந்த 18 days கோர்ஸ் செலக்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த ஆல் கோர்சஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுல இங்க பாத்துக்கோங்க, இந்த அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days level 1 அப்படின்னு வரும். ஆல் கோர்சஸ் செலக்ட் பண்ணீங்கன்னா இப்படியான ஒரு ஆப்ஷன் வரும். அதுல இங்கிலீஷ், ஹிந்தி, குஜராத்தி, மராத்தி, தெலுங்கு, கன்னடா, தமிழ், மலையாளம் எல்லாமே வரும். நம்ம வந்து தமிழ்ல செலக்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்க உங்களுக்கு தமிழ் புரியாது அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா கூட இங்கிலீஷ்ல கூட நீங்க அட்டென்ட் பண்ணலாம். இங்கிலீஷ் புரியும் அப்படின்ற மாதிரி இருந்தா கூட நீங்க அட்டென்ட் பண்ணலாம். இல்ல உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் படிக்க வருமோ அந்த லாங்குவேஜ் நீங்க அட்டென்ட் பண்ணலாம். ஆனா ஃபர்தரா உங்களோட அசைன்மெண்ட்ஸ் எல்லாமே அந்த லாங்குவேஜ்ல மட்டும் தான் இருக்கணும். நீங்க ஸ்டாப் பண்ண முடியாது லாங்குவேஜ். இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இப்போ தமிழ்ல அட்டென்ட் பண்றவங்க தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. சி மோர் கொடுத்தீங்கன்னா டேக் திஸ் கோர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். 18 days கீதா டேக் திஸ் கோர்ஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். நீங்க டெய்லி இந்த மாதிரி ஒரு சாப்டர் முடிஞ்சதும் இந்த இடத்துல செலக்ட் பண்ணி இந்த ரேடியோ பட்டன் செலக்ட் பண்ணி குவிஸ் அட்டென்ட் பண்ண வேண்டியதுதான். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா இப்பயும் கேட்கலாம். ஃபர்தரா நீங்க வாட்ஸ்அப்ல கூட கேட்கலாம். அவ்வளவுதானே மாதாஜி? அவ்வளவுதான் பிரபு, அவ்வளவுதான். கௌரி சங்கர் பிரபுவுக்கு சொல்லிடுங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருங்க. அவங்க அதை வந்து அதை போய் மாத்திக்கணும்னு சொல்லிட்டு, நம்ம டம்மி பாஸ்வேர்டு தானே போட்டிருக்கோம், அதனால நோ ப்ராப்ளம். உங்களுக்கு இன்கேஸ் நேம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா நீங்க வந்துட்டு இந்த மை அக்கௌண்ட் செலக்ட் பண்ணிட்டு எடிட் ப்ரொஃபைல் கொடுத்தீங்கன்னா நீங்க எடிட் பண்ற மாதிரி இருக்கும். கௌரி சங்கர் நானே தப்பு போட்டிருக்கேன், அதை நீங்க வந்து நீங்க பண்ணிடுங்க பிரபு. பின்னாடி அவங்க அவருடைய சர்டிபிகேட்ல ஏதாவது ப்ராப்ளம் வரும். ஓகே ஓகே. ஓகே, இந்த நீங்க மறுபடியும் உங்களோட டீடைல்ஸ் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா இது கரெக்டான்றத பாத்துக்கோங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா அப்டேட்னு கொடுத்தீங்கன்னா ஆயிடும். பாஸ்வேர்ட் போடணும். நீங்க நீங்க புது பாஸ்வேர்ட் போட்டுக்கலாம் இல்லைங்களா? இந்த மாதிரி கரெக்ஷன் இருந்தா அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்ற மாதிரி வந்துடும். அவ்வளவுதான், நீங்க லாக் அவுட் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே டைம்ல புரியாது. நீங்க வந்து உங்களுடைய டவுட்ஸை தாராளமா நீங்க கேட்கலாம். சரிங்களா? இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு நீங்க வந்து சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது, எங்க வந்து நீங்க லேக் ஆகுறீங்கன்னு சொல்லுங்க. நாளைக்கு நம்ம அதை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பதருப்யுஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச
பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நான் ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்றேன்.